தமிழ் சங்க உறவுகளுக்கு வணக்கம் மற்றும் ஒரு காணொலி பதிவூடாக சந்தித்திருக்கின்றேன். இலங்கையினுடைய நெருக்கடி நிலைமை இன்னும் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றது. இன்று இரவு பல்வேறு சம்பவங்கள் அரங்கேறி இருக்கின்றது. நேற்று ஆரம்பித்த இந்த நெருக்கடி நிலையின் உச்சம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அமைதியான வழியில் ஏறக்குறைய ஒரு மாத காலமாக கோல்வேஸில் கோட்டா ஹோஹமாவில் போராடி கொண்டிருந்தவர்கள் மீது காடியர்கள் திட்டமிட்ட வகையில் தாக்குதல்களை மேற்கொண்டதன் பின்பதாக நாடளாவிய ரீதியில் அது வன்முறையாக மாறியிருந்தது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் பெரிய அளவில் அசம்பாவிதங்கள் இல்லாவிட்டாலும் கூட ஏனைய பகுதிகளில், குறிப்பாக கொழும்பு உட்பட தென்பகுதிகளில் இதன் தாக்கம் நிறையவே உணரப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த போராட்டத்துக்கு நேற்று அழைத்து வந்தவர்களை தேடி தேடி தாக்கினார்கள். அதே போல அவர்கள் கொழும்புக்கு வந்த வாகனங்களை அடித்து நொறுக்கினார்கள், தீயிட்டு கொளுத்தினார்கள் என்பதாக நேற்றைய நாள் போய்கொண்டிருந்தது. குறிப்பாக நேற்று இரவு வரை அலரி மாளிகையை முற்றுகையிட மக்கள் முழுமையாக முயற்சித்த நிலையில் அந்த நிலைமை கைகூடவில்லை. அதனை அடுத்து இன்று காலை பாதுகாப்பு படையினருடைய பாதுகாப்புடன் அலரி மாளிகையிலிருந்து முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச வெளியேறியிருந்தார். நேற்று கொழும்பில் வெடித்த வன்முறையை தொடர்ந்து ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், குறிப்பாக பொதுஜன பெரமுனுடைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் என்பதாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேடி தேடி அவர்களுடைய வீடுகள் தாக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களுடைய உடைமைகள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று கிடைத்த தகவலின் அடிப்படையில், போலீசாருடைய தகவலின் அடிப்படையில் இதுவரை 38 வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருப்பதுடன் 65 வீடுகள் அளவில் தாக்கப்பட்டிருக்கின்றது, சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி கிடைத்திருக்கின்றது. முக்கியமாக இந்த தாக்குதலுக்கு உள்ளான வீடுகளில் ராஜபக்சர்களுடைய பாரம்பரிய வீடும் உள்ளடங்குகின்றது. அது மட்டுமில்லாமல் நீர்கொழும்பில் 2 ஹோட்டல்கள் தாக்கப்பட்டிருக்கின்றது. 2 ஹோட்டல்களும் பொதுஜன பெரமுனுடன் தொடர்பட்டது. அதில் ஒன்று முன்னாள் அமைச்சருடையது. இந்த இடத்தில் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படக்கூடியது, இந்த போராட்டங்கள் கொழும்பில் தான் இடம்பெற்றிருந்தது, தாக்கப்பட்டதும் கொழும்பில். எனவே தாக்கியவர்களை திருப்பி தாக்கினார்கள், எல்லாமே கொழும்பில் தான் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் திட்டமிட்ட வகையில் எப்படி இவர்கள் தாக்கப்பட்டார்களோ, அமைதியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தாக்கப்பட்டார்களோ, அதே போல இன்னும் ஒரு தரப்பு காத்திருந்தது போல பல்வேறு சம்பவங்களையும் அரங்கேற்றி சென்றிருக்கின்றது. ஏனெனில் உங்கள் எல்லோருக்குமே நேற்று இடம்பெற்ற அசம்பாவிதங்களை பார்க்கும்போது ஒரு விடயம் புலனாகி இருக்கும். ஏனெனில் கோல்பேஸில் போராடி கொண்டிருப்பவர்களுக்கு நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய அவேந்திரா ஹோட்டலை தாக்க வேண்டிய தேவை என்ன? அங்கு இருக்கக்கூடிய லம்போகினி உட்பட விலை உயர்ந்த கார்களை எரியூட்ட வேண்டிய தேவை என்ன? எனவே இவையெல்லாம் வேறு ஒரு நிகழ்ச்சி நிரலின் கீழே அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. முக்கியமாக இவ்வாறு ஒவ்வொரு விடயங்களும், அதாவது ஒவ்வொரு அமைச்சர்களுடைய அல்லது ஆளுங்கட்சி பிரமுகர்களுடைய வீடுகள் தாக்கப்படும் போது அங்கு பாதுகாப்பு தரப்பினர் சில இடங்களில் இருந்திருக்கின்றார்கள், சில இடங்களில் இல்லை. ஆனாலும் அந்த வீடுகள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டு எரியூட்டப்பட்டு கொண்டிருந்த போதெல்லாம் பெரிய அளவில் பாதுகாப்பு படையினர் அதில் செல்வாக்கு செலுத்தவில்லை. எனவே இவையெல்லாம் திட்டமிட்ட சில நாடகங்கள் அல்லது நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் சில விடயங்கள் நிகழ்ந்தேறுகின்றன என்கின்ற அச்சத்தையும் ஐயப்பாட்டையும் மக்கள் மத்தியில் தோற்றுவித்திருக்கின்றது. மறுபுறம் இந்த நிலைமைகள் கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருந்தால், வன்முறைகள் அளவுக்கு அதிகமாக இடம்பெற்றால் நாடு ஒரு இராணுவ ஆட்சியை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க நேற்று ஒரு ட்விட்டர் பதிவு மூலம் குறிப்பிட்டிருந்தார். இதைத்தான் பல்வேறு தரப்பினரும் குறிப்பிடுகின்றார்கள். வன்முறைகளை கையில் எடுக்காதீர்கள், வன்முறைகளில் இறங்காதீர்கள் என்பதாகத்தான் பல தலைவர்களும் மக்களிடம் உருக்கமாக வேண்டுகோளை முன்வைக்கின்றார்கள். அதில் முக்கியமாக நேற்று ஹிரு தொலைக்காட்சியின் விவாதத்தில் பங்கேற்றிருந்த ஜேஇபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் அவ்வாறான விடயத்தை தான் குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த ஆர்ப்பாட்டங்கள், அமைதியான ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக சில விடயங்களை சாதிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே தீர்வு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் வன்முறைகளை கையில் எடுத்து அல்லது வன்முறைகளில் ஈடுபட்டு அந்த நிலைமைகளை எல்லாம் கெடுத்து விடாதீர்கள் என்பது போல அவருடைய கருத்து அமைந்து காணப்பட்டிருந்தது. அதேபோல தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பேச்சாளர் இம்மே சுமந்திரனும் இந்திய தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அவரும் அவ்வாறு தான் குறிப்பிட்டிருந்தார். ஏனெனில் இப்பொழுது பிரதமர் இல்லை, அமைச்சர்கள் இல்லை, ஜனாதிபதி தான் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக நாட்டை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே கோட்டா ஹோம் என்று கூறப்படும் போது ஜனாதிபதியையும் வீட்டுக்கு செல்லுமாறு எல்லோருமே கோருகின்றார்கள். அவ்வாறு இப்பொழுது இருக்கும் நிலையில் ஜனாதிபதி அவ்வாறு செல்வது என்பது உசிதமில்லை. ஏனெனில் ஜனாதிபதி இந்த நிலைமைகளை சுமூகமாக்கிவிட்டு வேண்டுமானால் அவர் விலகலாம். இப்பொழுது ஜனாதிபதியினுடைய அந்த பங்கு, அவருடைய அந்த சேவை என்பது இந்த இடத்தில் மிக மிக முக்கியமானது என்பதையே அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் இன்று காலை சபாநாயகர் ஜனாதிபதியை உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு ஒரு அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். ஏனெனில் 17ஆம் தேதி நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல
அரசியல் கட்சியை சாராத ஒருவரை பிரதமராக கொண்டு 15 பேரை அமைச்சர்களாக கொண்டு ஒரு இடைக்கால அரசை ஸ்தாபிப்பது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மறுபுறத்தே முன்னாள் சபாநாயகர் ஹரு ஜெயசூரிய தான் பிரதமராவதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அதனை ஏற்க தயார் என்கின்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தாக்குதல்கள் இன்றும் ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன் 35 பேருடைய வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் இன்று முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவினுடைய வீடு என கூறப்படக்கூடிய மல்வானையில் அமைந்துள்ள ஒரு பங்களாவும் இன்று தீ வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது தொடர்பிலான முரண்பட்ட கருத்துக்கள் வந்திருக்கின்றது. மக்கள் தீ வைக்கவில்லை, அங்கு வேறொரு தரப்பினர் தீ வைத்தார்கள் என்பதான சில விடயங்களும் செய்திகளாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் மற்றொரு விடயமாக அரங்கேறியிருக்கின்றது. மேல் மாகாணத்துக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கப்பட்ட விடயம். அவர் நேற்று ஆர்ப்பாட்ட களத்தில் நின்றிருக்கின்றார். அதே போல ஆர்ப்பாட்ட களத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருக்கக்கூடிய சனத் நிசாந்தவுடன் அவர் அளவலாவி இருக்கின்றார். அதே போல ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்க வந்தவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பில் சில விடயங்களை பேசியிருக்கின்றார். அதெல்லாம் அந்த காணொலிகள் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருந்ததை அடுத்து இன்று கங்காராம பகுதியில் வைத்து அவர் தாக்கப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக 2 பேரை கைது செய்திருக்கின்றார்கள் கொல்லுப்பட்டி போலீசார். இந்த இடத்தில் இன்று மாலை மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் வெளியாகி இருந்தது. அதாவது முப்படையினருக்கும் துப்பாக்கிச்சூடு, அதாவது அவர்களுக்கான துப்பாக்கிச்சூட்டுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏன் அனுமதி எனில் பொது சொத்துக்களை சேதமாக்கும் போதும் அல்லது தனிநபர்களை ஊறு விளைவிக்கும், அவர்களை ஒரு மிக மோசமாக காயப்படுத்தும் போதும் துப்பாக்கிச்சூடு நடத்தலாம் என்கின்ற அந்த உத்தரவை பாதுகாப்பு அமைச்சு விடுத்திருக்கின்றது. இது இந்த ஆர்ப்பாட்டங்களில் அல்லது வன்முறைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களை ஒரு கணம் நின்று அவதானித்து சிந்திக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் இப்பொழுது ஆர்ப்பாட்டக்காரர்கள், அதாவது அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுபவர்களுடன் இணைந்து வன்முறையாளர்களும் இப்பொழுது சேர்ந்திருக்கின்றார்கள். பல்வேறு இடங்களிலும் அதுதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. யார் தாக்குகின்றார்கள், எதற்காக தாக்குகின்றார்கள் என்றெல்லாம் தெரியாமல் இருக்கின்றது. எனவே இவ்வாறான நிலையில் ஆர்ப்பாட்டங்கள் இவ்வாறு வன்முறைகளாக மாறும் பட்சத்தில் முப்படையினருக்கும் துப்பாக்கிச்சூட்டு சூடு நடத்தக்கூடிய அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நிலைமை இன்னும் மோசமாகும். உடனடியாகவே இந்த துப்பாக்கிச்சூட்டுக்கான அந்த கட்டளைகள் வழங்கப்பட்ட உடனடியாகவே 2 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் நீர்கொழும்பு உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நேற்று இடம்பெற்ற 2 ஹோட்டல்கள் எரியூட்டப்பட்டது. அங்குதான் முக்கியமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றேன், அவேண்ட்ரா ஹோட்டலில் இருந்த பல விலை மதிப்புமிக்க கார்கள் அடித்து நொறுக்கப்பட்டு எரியூட்டப்பட்ட இடத்தில் இன்றும் அந்த ஹோட்டலை சூறையாடுவதற்காக அப்பகுதி மக்கள் சென்றிருக்கின்றார்கள். அங்கிருந்து கொள்ளையடித்து கொண்டு வரும் அந்த காட்சிகளும் இன்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த பகுதியில் அரசாங்க அல்லது அரசியல்வாதி ஒருவருடைய ஆதரவாளர்களுக்கும் அதேபோல இவ்வாறு கொள்ளைகளில் ஈடுபட்ட மக்களுக்கும் இடையில் ஒரு மோதல் நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும், அதைத் தொடர்ந்து அவ்வாறு இனங்காணப்பட்டவர்களுடைய வீடுகள் தாக்கப்பட்டு அவர்களுடைய சொத்துக்கள் தீ வைக்கப்பட்டன என்கின்ற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நீர்கொழும்பில் இப்பொழுது மிக பெரும் பதட்ட நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அங்கு மூவின மக்களும் வாழக்கூடிய ஒரு இடம். எப்பொழுதுமே எங்காவது ஒரு இடத்தில் வன்முறையை வெடிக்கும் போது நீர்கொழும்பு உடனடியாக பாதிக்கப்படக்கூடிய இடமாக இருக்கின்றது. ஏனெனில் அங்கு மூவின மக்களும் மிகவும் நெருக்கமாக வாழக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கின்ற நிலையில் இப்பொழுது அந்த இடத்தில் பெரியமுல்லை பகுதியில் அவ்வாறாக வன்முறைகள் தீ வைப்பு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் இன்று இடம்பெற்ற இன்னொரு முக்கிய சம்பவமாக காணப்படுகின்றது. நேற்று DA ராஜபக்ஷ, அதாவது இந்த ராஜபக்ஷ சகோதரர்களுடைய தந்தை DA ராஜபக்சவினுடைய நினைவாலயம் நேற்று அடித்து ஒழிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மெதமுலானையில் அவருடைய உருவச்சிலை அடித்து வீழ்த்தப்பட்டு தலை நொறுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சொந்த மாவட்ட மக்களினாலேயே இவ்வாறாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை யார் செய்தார்கள் என்பது தெரியாவிட்டாலும் அவர்களுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்களே அந்த தாக்குதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்கள் எல்லாம் இதுவரை காலமும் ராஜபக்சர்கள் கட்டி வைத்திருந்த சாம்ராஜ்யத்தை ஒட்டுமொத்தமாக அசைத்து பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையாகவே காணப்படுகின்றது. ஏனெனில் அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டிருந்தது, ராஜபக்சவினுடைய நினைவாலயம் தாக்கப்பட்டிருந்தது, இப்பொழுது உருவச்சிலை தாக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இவர்கள் தப்பியோடுகின்றார்கள் என இவர்களை சுற்றி இவர்கள் எங்கெங்கு செல்கின்றார்கள் என்று கண்காணிப்பதற்காகவும் அல்லது அவர்கள் எங்கெங்கு செல்கின்றார்கள் என்கின்ற செய்திகள் பரவும் போது அவ்விடத்தை முற்றுகையிடும் அந்த நிலைமைகளும் தான் அதிகரித்து காணப்படுகின்றது. ராஜபக்சக்களை விரட்டி தாக்கக்கூடிய அல்லது அவ்வாறான நிலைமைகளைத்தான் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ராஜபக்சக்கள் உட்பட முக்கிய புள்ளிகள் திருகோணமலை விமானப்படை தளத்துக்கு சென்று விட்டார்கள் என்று அறிந்த நிலையில் இன்று அங்கு பெருமளவிலான மக்கள் கூடி எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு மட்டுமில்லாமல் கடல் வழியாக அவர்கள் தப்பக்கூடும் என்கிற நிலையில் பல நூற்றுக்கணக்கான படகுகள் கடலிலும் முற்றுகையிட்டு இன்று அந்த செய்திகளும் வெளிவந்திருக்கின்றது, அதோடு காணொலிகளும் வெளிவந்திருக்கின்றது. எனவே இது ஒரு ராஜபக்சக்களை நோக்கியதான ஒரு மிக
மோசமான நிலைமைதான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நிலைமையை ஏற்படுத்தியவரும் அவர்கள்தான் என்பதை மறக்க முடியாது. நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இன்று ஒரு விடயத்தை வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார். தாங்கள் எங்கும் தப்பி செல்லவில்லை, குறிப்பாக தனது தந்தையார் மஹிந்த ராஜபக்ஷ எங்கும் தப்பி செல்லவில்லை. அது மட்டுமில்லாமல் அவர் தனது பாராளுமன்ற உறுப்புரிமையையும் ராஜினாமா செய்ய மாட்டார். தாங்கள் தொடர்ந்தும் இவ்வாறு இருந்து அடுத்த தலைமைத்துவம் குறித்து அல்லது அடுத்தவர்களை உருவாக்குவது குறித்தான தங்களுடைய கட்சி சார்ந்த விடயங்களை பலப்படுத்துவோம் என்பதான ஒரு விடய தானத்தையே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்பொழுது வன்முறை நிலைமைகள் கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்தபடியால் தான் பாதுகாப்பு அமைச்சு அவ்வாறாக துப்பாக்கிச் சூட்டுக்கான அனுமதியை வழங்கியிருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் சகல மக்களுமே அல்லது அமைதியாக போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் அல்லது ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்பி இலங்கையினுடைய எதிர்காலம் சுவிட்சமடைய வேண்டும் அல்லது எதிர்காலம் நல்லவராக அமைய வேண்டும் என விரும்புபவர்கள் அனைவருமே இந்த இடத்தில் பொறுமை காத்து இப்பொழுது எல்லோருமே குறிப்பிடுவதைப் போல ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான அல்லது ஒரு இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதற்கான காலம் கணிந்து வந்திருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் மீண்டும் சர்வதேசத்தின் உதவியுடன் மீண்டும் நாட்டை கட்டியெழுப்பக்கூடியதற்கான ஏது நிலைகள் காணப்படுகின்றது. அது சற்று உடனடியாக சிரமம் என்றாலும் காலப்போக்கில் அதனை சரி செய்து கொள்ள இயலும். எனவே இந்த இடத்தில் வீணாக இன முரண்பாடுகள், மத முரண்பாடுகள் இவ்வாறான விடயங்களை சில தரப்புகள் தோற்றுவிக்கலாம். அதில் அவர்கள் ஆதாயங்களை அடைய முற்படலாம். எனவே சாமானியர்கள், சாதாரண மக்கள் இந்த விடயங்களை புரிந்து கொண்டு அவரவர்கள் தங்களுடைய அறிவுக்கு எட்டியதைப் போல மிகவும் அமைதியான முறையில் அல்லது மிகவும் பாதுகாப்பான முறையில் சில விடயங்களை கையாள்வதன் மூலம் மாத்திரமே இந்த பிரச்சனைகளை விரைவாக தீர்த்து கொள்ள முடியும். ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கி சின்னாபின்னமாகி போயிருக்கக்கூடிய இலங்கையில் இவ்வாறாக தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களும் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தலும் அல்லது வன்முறைகளும் தொடரும் பட்சத்தில் இன்னும் மோசமாகத்தான் நாடு செல்லும். ஏற்கனவே முற்றுமுழுதாக வெளிநாட்டு தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய சுற்றுலா பயணிகளுடைய வருகை இல்லை என்கின்ற அளவுக்கு போய்கொண்டிருக்கின்ற நிலையில் நாடு தொடர்ச்சியாக வன்முறைகள் உச்சம் பெறும் நிலையில் எல்லா நாடுகளும் தங்கள் பிரஜைகளுக்கான பயண எச்சரிக்கையை விடுப்பதன் மூலம் இலங்கைக்கு யாருமே செல்ல முடியாத நிலைமை வந்துவிடும். அவ்வாறாக இருந்தால் இன்னும் டாலர் பற்றாக்குறை ஏற்பட்டு மிக மோசமான நிலைக்குத்தான் நாடு செல்லும். எனவே இங்கு தீர்மானிக்க வேண்டியவர்கள் மக்கள்தான் ராஜபக்சக்களையும் கொண்டு வந்தார்கள். இன்று மக்கள்தான் அவர்களையும் வீட்டுக்கு அனுப்புகின்றார்கள். எனவே மக்கள் இந்த விடயங்களை எல்லாம் சரிவர புரிந்து கொண்டு கால ஒழுங்குக்கேற்ப பூகோள அரசியல் நகர்வுகளுக்கேற்ப சில விடயங்களை மக்கள் சமயோசிதமாக யோசித்து அதற்கு ஏற்றபடி செயற்பட்டால்தான் சில விடயங்களை வெற்றி கொள்ள முடியும். அதற்கு முக்கியமாக இப்பொழுது இருக்கக்கூடிய அல்லது மக்கள் பக்கம் நிற்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மக்களை சரியாக வழிகாட்ட வேண்டும். அந்தந்த அரசியல் தலைவர்கள் தங்களுடைய மக்கள் குழுமத்தினை நோக்கி இவ்வாறு சரியான விடயங்களை சரியான நேரங்களை தெரிவிப்பதன் மூலமாக பல விடயங்களை தவிர்த்து கொள்ள இயலும். எனவே அரசியல்வாதிகளும் மக்களும் இந்த விடயத்தில் மிகவும் ஆக்கப்பூர்வமாக செயற்பட்டால் தான் நாட்டை மீட்டெடுக்க முடியும் என்றதை மீண்டும் நான் கூறிக்கொள்கின்றேன்.